வாஷிங் மிஷின் கிளீனிங் ஃபஸ்ட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு டேப்பை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணி வர ஓஸ் அந்த மாதிரி கழட்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் உள்ளே ஒரு ஃபில்டர் கொடுத்துருப்பாங்க. அதில் தண்ணியை ஃபோர்ஸாக அடித்தோன்னா பாசி தூசி எல்லாமே க்ளீன் ஆகிடும். அப்போ தான் தண்ணி வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக எடுக்கும். அப்புறம் மிஷினை திறந்திங்கன்னா உள்ளே ஒரு ஃபில்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபில்டர் வந்து நம்ம தனியாகவே கழட்டி வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் மாட்டிக்கலாம். இப்போ வந்து இந்த ஓரபாரம் எல்லாத்துலேயுமே நம்ம போடுற சொல்யூஷன் அப்புறமா பவுடர் எல்லாமே தேங்கி இருக்கும். இது எல்லாமே இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. நீங்கள் தினமும் மிஷினில் துணி போடுவீங்க அப்படின்னு சொன்னால் மந்த்லி 2 times ஒன்று விட்டு ஒரு நாள் போடுறீங்கன்னா மந்த்லி 1 டைமாவது கண்டிப்பாக வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணிடணும். டப் கிளீனிங்க்கு 1 mug ஆஃப் வாட்டர், ஒரு மூடி லைசால், அப்புறமா கொஞ்சமாக வந்து அரை லெமன் புழிஞ்சு ஊற்றி, நான் ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து கம்ஃபர்ட் போடுறது. இப்போ உள்ள ஒரு ஹோல் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த வாட்டரை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ப்ளக்இன் பண்ணிவிட்டு டேப்பை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு பவர் ஆன் பண்ணி, எனக்கு டெலிகேட்னு இருக்குது, அதை லாங் ப்ரெஸ் பண்ணால் டேரெக்டாக வந்து டப் க்ளீன் மோடுக்கு போயிடும். அதுக்கப்புறம் ஸ்டார்ட் கொடுக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி சூப்பராக எடுக்குதுன்னு பாருங்கள். சூப்பராக க்ளீன் ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் வாஷிங் மிஷின் வீணாக போகிறத தடுக்கலாம்.